நீங்கள் இந்த படத்தில் பார்க்கும் செம்மறியாட்டுக்குட்டியின் வயது 7 நாட்கள். இது பிறந்ததிலிருந்து பால் குடிக்கும் பொழுது புறையேறுகிறது என்றும் மூக்கின் வழியே பால் வடிகிறது என்றும் இதை வளர்க்கும் விவசாயி என்னிடம் சிகிச்சைக்காக கொண்டு வந்தார். இந்த ஆட்டுக்குட்டியினை பரிசோதனை செய்த பின்பு அது கிளெஃப்ட் பேலட் என்னும் மரபணு குறைபாட்டு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. இந்த நோயில் மூக்கு மற்றும் வாயின் உட்பகுதியில் இருக்கும் தடுப்பு பகுதி கருவில் இருக்கும் பொழுதே இணையாமல் போகும். இதனால் வாய் மற்றும் மூக்கின் உட்பகுதி இரண்டுக்கும் நடுவே ஒரு இடைவெளி உண்டாகிவிடுகிறது. இதனால் தான் இந்த நோயால் பாதிக்கப்பட்ட இளம் கால்நடைகள் பால் குடிக்கும் பொழுது பாலானது மூக்கின் வழியே வெளியேறும், மேலும் புறையேறும். எனவே இந்த நோயால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் புறையேறுவதால் நுரையீரலில் கிருமி தொற்று ஏற்பட்டு விரைவில் இறந்து போகும். மேலும் இதுபோன்று மரபணு குறைபாட்டு நோய்கள் உங்கள் ஆட்டுப்பண்ணையில் அடிக்கடி ஏற்பட்டால் நீங்கள் இனப்பெருக்கத்திற்காக பயன்படுத்தும் கிடா ஆட்டை உடனடியாக மாற்ற வேண்டும்.